ஹைதராபாத்தில் மழை பெஞ்சிச்சு. ஸோ என்னவோ தெரில, ஜிடி விளாண்டாலே அங்கே மழையும் பெய்யுது, அதனால் மேட்சும் கட் ஆஃப் ஆகுது, அவங்களுக்கு ஒரு பாயிண்ட்டும் கிடச்சிருக்குது. பட் ஜிடி ஆல்ரெடி வெளியிலையும் போயிட்டாங்க. ஆனால் பேட் கமின்ஸ் பாருங்களேன், செம்மாளில் வந்தார், ஆஷஸை எடுத்துகிட்டு போனார், அதுக்கப்புறம் WDC ஃபைனலில் கொண்டு போனார், கப் அடித்தார். அவருக்கு எல்லாமே மொதல் அட்டம்ப்ட்லேயே அமையுது. வேர்ல்டு கப்பும் பாருங்கள், மொதல் அட்டம்ப்ட்லேயே வேர்ல்டு கப்பு. இப்போது IPLோட பிளே ஆஃபுக்கு மொதல் அட்டம்ப்ட்லேயே வந்துருக்கிறாரு, SRH தூக்கிட்டு வந்துருக்கிறாரு. இந்த இடத்துல பேட் கமின்ஸை பாராட்டவும் செய்யணும். ஆனால் இப்போதைக்கு SRH பிளே ஆஃபுக்கு தகுதி பெற்றுறாங்க. 3 டீம் பிளே ஆஃபுக்கு தகுதி பெற்று விட்டார்கள். இன்னும் ஒரே ஒரு இடம் இருக்குது. அந்த ஒரு இடத்துக்காக RCBயும் CSKயும் அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ அதுதான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். மழை பெஞ்ச மேட்ச்சுக்கு நம்ம பெருசாக ரிவ்யூலாம் பண்ண போகிறது கிடையாது, மழையை ரிவ்யூவும் பண்ணவும் முடியாது, அது நம்ம பெருசாக எதுவும் சொல்லவும் முடியாது. ஆனால் இதில் வந்து ஒரு CSK RCB நம்பர்ஸ் நிறைய பேச போகிறேன். அப்புறம் ஓரளவு இந்த ஃபைனல் யாருக்கு போவாங்க அப்படிங்கிறதையும் இதில் ஓரளவு ப்ரிடிக்ட் பண்ண போகிறேன். ஃபைனல் இப்படி தான் இருக்குமோ அப்படிங்கிறது ப்ரிடிக்ட் பண்ண போகிறேன். நீங்கள் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள், பேசுவோம். லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், இந்த IPL 2024 மட்டைப்பந்து பாய்ஸில் CSK vs RCB மேட்சோட ஒரு ப்ரிவ்யூ பார்ட் 1 அதையும் பார்க்க வந்திருக்கிறீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் SRH பிளே ஆஃபுக்கு தகுதி பெற்றுட்டாங்க. அதாவது பேட் கமின்ஸ் நான் சொல்லுவேன், இந்த வருஷத்தோட பெஸ்ட் கேப்டன் IPL அப்படின்னா அது பேட் கமின்ஸ். ஒரு பக்கம் ஸ்ரேயாஸ் ஐயருக்கு எல்லாமே அமைஞ்சிச்சு. ஸோ எல்லாமே இருந்துச்சுன்னா எல்லா பிளேயர்ஸும் கிடச்சிட்டாங்க. இன்னொரு பக்கத்தில் நீங்கள் RR எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நல்ல பிளேயர்ஸ் இருக்கிறாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பர்ஃபார்மன்ஸ் அப்படி மார்க் இல்லை. இன்னொரு பக்கம் நீங்கள் பேட் கமின்ஸ் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அந்த டீமில் யங்ஸ்டர்ஸையும் பர்ஃபார்மன்ஸ் பண்ண வைப்பார், தென் அவரும் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவார். பவுலர்ஸுகளும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மாதிரி ஃப்ரீடம் கிடச்சி அவங்க நல்லா பண்ணுறாங்க. மேலே பேட்டிங்கில் ஒரு முடிவு எடுத்தார், அந்த ஒரு முடிவு அவருக்கு கையும் கொடுத்தது. ஸோ என்னோட அதான் டீமில் நிறைய லூப் ஹோல் இருக்குது. பட் இந்த பக்கம் பேலன்ஸ் பண்ணி அந்த பக்கம் பேலன்ஸ் பண்ணி இந்த பக்கம் கொண்டு வந்து ஒரு பக்கம் பேட் கமின்ஸ் கொண்டு வந்துட்டார். ஃபைனலாக இப்போது பிளே ஆஃபுக்கு SRH கொண்டு வந்துட்டார். ஓகேங்களா, ஒரு பக்கம் CSK சொல்லி அப்படின்னு சொல்லலாம், பட் இன்னும் அவங்க பிளே ஆஃபுக்கு வரல. அதாவது டாப் 2ல் யார் முடிப்பாங்க, இதன் மூலமாக வந்து குவாலிஃபயர்ஸ் 2 குவாலிஃபயர்ஸ் எலிமினேட்டர்லாம் யார் ஆடுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது, ஃபைனலுக்கு யாருக்கு போவாங்கங்கிறதையும் நம்ம பேசுவோம். KKR வந்து இப்போ RR கூட அடுத்து ஒரு மேட்ச் ஒன்று இவங்க ஆடணும். அந்த மேட்ச்சில் KKR ஜெயிச்சாலும் தோத்தாலும் டாப்பில் தான் அவங்க இருப்பாங்க. அதில் எந்த விதமான மாற்றமே கிடையாது. யாரும் 19 பாயிண்ட்ஸ் வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்போ RR ஒரு வேளை அந்த மேட்ச்சை தோக்குறாங்க அப்படின்னா 16 பாயிண்ட் இருப்பாங்க. அவங்க நம்பர் 4க்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா இப்போ CSK வந்து RCB பீட் பண்ணுறாங்கன்னா 16 பாயிண்ட் இருப்பாங்க. நெட் ரன் ரேட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி ஒரு 0.5ல் இருக்கிறாங்க. இந்த பக்கத்தில் 0.05ல் இருக்காங்க. RR 0.076ல் இருக்கிறாங்க. நெட் ரன் ரேட் CSK RRோட அதிகமாக இருக்கிறாங்க. இன்னொன்று SRH இந்த மேட்ச்சில் தோத்துட்டாங்க, அதாவது அடுத்த மேட்ச்சில் தோத்தாங்க அப்படின்னா ஓகே, அவங்க 4வது பிளேஸுக்கு போகலாம். RR வந்து ஒரு வேளை வந்து பார்த்திங்கன்னா 3rd பிளேஸ் போகலாம். ஸோ குழப்பிக்க வேணாங்க. RRக்கு நம்பர் 4க்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. CSKவும் டாப் 2க்கு போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. SRHம் டாப் 2 போகிறதுக்கு அப்படிங்கிறது ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ நான் என்ன யோசிக்கிறேன் அப்படின்னா, இதுதான் IPL ஆரம்பத்துக்கு முன்னாடியே சொன்னேன். ஸோ இதுதான்டா சினிமா அப்படிங்கிற மாதிரி வந்து ஸோ மேபி தோனிக்கு ஒரு லாஸ்ட் சீசனாக அது இருக்குங்கும்பொழுது MIயும் CSKயும் ஆடுவாங்க. அதில் ஒரு CSK கப் அடிக்கிறதுக்கு ஒரு சான்ஸ் வரும். ஸோ அப்போது 5 கப்பு வின் பண்ண ஜெர்சி நம்பர் 7 6வது தடவை ஜெர்சி தூக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்பொழுது MI வாஷ் அவுட் ஆகிட்டு போனாங்க. பட் திரும்பவும் ஒரு கணிப்புமே தப்பு கிடையாது. நானும் ஒரு கணிப்பு லைட்டாக கணிச்சிக்கிறேன். நான் சொல்லியிருந்தேன் KKR இல்லை SRH இவங்க ஃபைனலுக்கு வருவாங்க, இவங்களில் CSKவும் யாராவது ஒருத்தவங்க வருவாங்கங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா SRHம் CSKவும் ஃபைனலுக்கு வருவாங்க. அதாவது வேர்ல்டு சாம்பியன்ஸ் வர்சஸ் IPL சாம்பியன்ஸ். IPL சாம்பியன்ஸாக என்னென்னு சொல்லலாம், CSK இப்போ டிஃபெண்டிங் சாம்பியனாக இருந்துகிட்டு இருக்காங்க. ருத்ராஜ் கேக்வாத் அதில் ஒரு பெரிய ஒரு பார்ட்டாக தான் இருந்தார். இப்போ ஒரு கேப்டன், பட் முன்னாடி அவர் கேப்டன் இல்லை, ஆனாலும் அவரும் ஒரு சாம்பியன் தானே. ஸோ வேர்ல்டு சாம்பியன் வர்சஸ் IPL சாம்பியன் அப்படின்னு தான் வந்து அப்படி தான் வந்து கண்டிப்பாக ஃப்ளெக்ஸ் பண்ணுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ SRH ஃபைனல் வரதுக்கு டிசர்வ்டான ஒரு டீம். அண்ட் இந்த பக்கம் CSK ஹோம் அட்வான்டேஜ் இருக்குது. குவாலிஃபயர்ஸ் 2 ஆடிட்டு அகமதாபாத்தும் சேப்பாக்கும் பிச்சளவில் எனக்கு பெரிய வித்தியாசம் கிடையாது. டைமென்ஷன் விதத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஒரு டிஃப்ரெண்ட் இருக்குது, தவிர மற்றபடி பெரிய வித்தியாசம் கிடையாது. CSK அங்கே போனாலும் அவங்களால ஃபைட் பண்ணி பீட் பண்ணி ஆட முடியும் எந்த ஒரு டீம் அங்கே வந்தாலும். RCBயா CSKவா? அப்போ இங்கேயே நீ CSKன்னு சொல்லிடுறியா இருக்கானதானா? CSKக்கு அதிகமான, அதாவது சென்னை சூப்பர் கிங்ஸ் RCB மேட்ச்சில் வந்து மழையே வந்தாலும் CSKக்கு ஒரு வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது அப்படிங்கிற மாதிரியே நான் சொல்லுவேன். CSK vs RCB அந்த May 18th மேட்ச்சில் வந்து ரொம்ப முக்கியமானது டாஸ். ஃபேஃப் டு பிளஸஸ் டாஸை வின் பண்ண மாட்டார், மேக்ஸிமம் பிரச்சனையாக இருக்குது. ஃபேஃப் டு பிளஸஸ் சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு கேப்டனாக இருக்கும்போது டெஸ்ட் மேட்ச்சில் தெம்பா பவுமாவை டாஸ் போட்டதுக்கு கூப்பிட்டு வந்து அதுலேயும் தோற்று போனார். இன்னொரு பக்கத்தில் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நீங்கள் வந்து ருத்ராஜ் கேக்வாத்துக்கும் இந்த டாஸ்ங்கிறது பிரச்சனை. டாஸ் எந்த டீம் ஜெயிக்கிறாங்களோ அந்த டீமுக்கு மேக்ஸிமம் ஜெயிக்கிறதுக்கான ஒரு சான்சஸ் இருக்கிறதா நான் பார்க்குறேன்.
இப்போது மழை ஒரு 80% 90% ப்ரிடிக்ட் பண்ணியிருக்கிறாங்க மழை வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆரஞ்ச் அலர்ட் வர கொடுத்துருக்குறாங்க பெங்களூரில். ஸோ மழை வரும் அப்படின்னா ஒருவேளை வந்து சிஎஸ்கே ஓரளவு ஃபஸ்ட் பேட்டிங் பண்ணுறாங்க, ஃபஸ்ட் பேட்டிங் பண்ணி 81 ரன் அடிக்கிறாங்க அப்படின்னா அது ஆர்சிபி 3.1 ஓவரில் வந்து சேஸ் பண்ணணும். அதே போல் 6 ஓவரில் ஒருவேளை சிஎஸ்கே வந்து 91 ரன் அடிக்கிறாங்க அப்படின்னா ஆர்சிபி அதை 4.1 ஓவரில் சேஸ் பண்ணணும். 10 ஓவரில் சிஎஸ்கே வந்து 131 ரன் அடிக்கிறாங்க அப்படின்னா அதை ஆர்சிபி 8.1 ஓவரில் சேஸ் பண்ணி முடிக்கணும். அடுத்ததாக மேட்சை ஒரு 17 ஓவர் மேட்சாக மாற்றுறாங்க, இல்லை 17 ஓவரில் வந்து சிஎஸ்கே 181 ரன் அடிக்கிறாங்க அப்படின்னா அதை 15.1 ஓவரில் ஆர்சிபி அடித்து முடிக்கணும். ஸோ விஷயம் என்னென்னா, முடிஞ்ச அளவுக்கு ஆர்சிபி பவுலிங் பண்ணுறாங்க ஃபஸ்ட் இன்னிங்ஸில் அப்படின்னா எவ்வளோ அளவுக்கு ரன்னை கம்மி பண்ண முடியுமோ அவ்வளோ அளவுக்கு ரன்னை கம்மி பண்ணணும். ஆர்சிபிக்கு பவுலிங் தான் பிரச்சனைன்னு சொல்லி எல்லோரும் கலாய்ச்சாங்க. பவுலிங் சரியாக இல்லை, அதனால் அவங்க பிளே ஆஃப் கூட போக மாட்டாங்கன்னு நானும் சொன்னேன். ஸோ அப்படி இருக்கும்பொழுது அதை வச்சு இப்போ அவங்க ஜெயிக்க வேண்டிய ஒரு நிலைமையில் அவங்க இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. தென் சேஸ் பண்ணும்பொழுது ஒரு மேக்ஸ்வெல் கண்டிப்பாக ரொம்ப முக்கியமானவராக இருப்பார்னு நான் நம்புகிறேன். ஏன்னா ஒரு வேளை அப்படின்னு சொல்லும்பொழுது இந்த இடத்துல ஆர்சிபியோட பவர் பிளே ஸ்கோரையும் இந்த பக்கம் சிஎஸ்கேயோட பவர் பிளே ஸ்கோரையும் அண்ட் சின்னசுவாமியில் பவர் பிளேயோட ஸ்கோர் ஆவரேஜாக அவ்வளோ இருக்குன்னு பார்க்கும்பொழுது சிஎஸ்கேவோட ஆவரேஜாக பவர் பிளே ஸ்கோர் ஓவரால் 13 மேட்ச் ஆடி இருக்கிறாங்க. இதில் வந்து அவங்க ஆவரேஜாக அடிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பவர் பிளேயில் அவங்க ஒரு விக்கெட்டை விடுறாங்க, 2 விக்கெட்டும் விடுறாங்க, ஒரு விக்கெட் மேக்ஸிமம் விடுறாங்க. 55 ரன் அவங்களோட ஆவரேஜ் ஸ்கோராக இருந்துகிட்டு இருக்குது. 60 ரன்னுக்கு மேலே ரொம்ப பெருசாகவும் அடிக்கல. ஒரு மேட்ச் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா 69 அடிச்சிருக்கிறாங்க. அது ஃபஸ்ட் இன்னிங்ஸில். ரொம்ப கம்மியான ஸ்கோர் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா 32 ரன் வைசாக்கில் டிசிக்கு அகேன்ஸ்டாக. இப்போது ஆர்சிபி சின்னசுவாமி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அவங்க வந்து எஸ்ஆர்ஹெச்க்கு அகேன்ஸ்டாக 79 ஒன்று அடித்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ஜிடிக்கு அகேன்ஸ்டாக 48 அடித்தாங்களா, அது ஒன்று இருக்குது. அப்புறம் கேகேஆருக்கு அகேன்ஸ்டாக 61 அடித்தாங்க. இதெல்லாமே இருக்குது. இன்னொரு விஷயத்தை நான் மென்ஷன் பண்ணிக்கிறேன். சின்னசுவாமியிலையும் ஆவரேஜான பவர் பிளே ஸ்கோர் அப்படிங்கிறது வந்து சிஎஸ்கே அடிக்கக்கூடிய ஸ்கோர் தான். ஓகேங்களா, என்ன தான் நீங்கள் ஹை ஸ்கோர் வென்யூ கிரவுண்டு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பேசினாலும் சின்னசுவாமியில் 60க்கு மேலே ஆவரேஜ் ஸ்கோர் அங்கே கிடையாது. பவர் பிளேயில் 60 ரன். ஆனால் இங்கே 5 ஓவருக்கு 80 ரன் வரைக்கும் அடிக்கணும். ஸோ பவர் பிளேயில் எவ்வளோ அளவுக்கு ஸ்கோர் பண்ணுறோமோ அவ்வளோ அளவுக்கு ஸ்கோர் பண்ணணும். இது வரைக்கும் வழக்கத்துக்கு மாறானதை விட ரச்சின் ரவீந்திராவும் ருட்ராஜ் கேக்வாத்தாங்க, ஃபேப்ரிபிள்ஸும் விராட் கோலியும் ஃபஸ்ட்டு பால்லேருந்து ஆக்சிலரேட்டர் எடுத்தணும், மழை எப்போ வரும்ங்கிறது தெரியாமல் இருந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறதும் ஸோ இங்கே ஒரு முக்கியமான விஷயம். ஸோ அதே போல் வந்து ஒருவேளை ஆர்சிபி ஃபஸ்ட் பேட் பண்ணுறாங்க அப்படின்னா 20 ஓவரில் இல்லை 19 ஓவரில் 200 ரன் அடிக்கிறாங்க அப்படின்னா சிஎஸ்கேவை 182 ரன்னுக்குள்ளே சுருட்டணும். ஓகேங்களா, ஜெயிக்கும் போது ஒரு 19-18 ரன் வித்தியாசத்தில் ஒரு பெரிய ஒரு விக்டரியாக தான் இருக்கணும். அப்படிங்கிறது ஆர்சிபிக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைலாம் இல்லை. ஓகேங்களா, ஏன் பிரச்சனை இல்லைன்னா நெட் ரன் ரேட் வந்து ஒரு மாதிரி மைனஸ்லையும் இல்லை, ஒரு மாதிரி 100 அதாவது 0.100 அப்படிங்கிற ரேஞ்சு தான் கம்மியாக தான் இருந்துக்கிட்டு இருக்காங்க. அப்படிங்கிறது ஒரு ஹெல்த்தியான விஷயம். ஆர்சிபி ஃபஸ்ட்டு பேட்டிங் எடுத்தால் பெட்டர். ஓகேங்களா, அதான் டாஸ் என்னை பொறுத்த வரைக்கும் மேட்சை முடிவு பண்ணுதுன்னு நான் நினைக்கிறேன். பட் பாருங்களேன், ஆர்சிபிக்கு பவுலிங் சரியில்லைன்னுங்கிறது வந்து ஒரு பக்கம் மேக்ஸ்வெல் சரியாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணாமல், ஃபேப்ரிபிள்ஸ் சரியாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணாமல், அதுக்கப்புறம் செகண்ட் ஹாஃபில் ஒரு ஃபேப்ரிபிள்ஸ் ஃபார்முக்கு வந்து வில்ஜாக்ஸ் டீமுக்குள்ளே வந்து ஸ்வப்னில் நல்லா வந்து பவுலிங் போட்டு ஃபெர்கூசன் நல்லா பவுல் பண்ணி அதுக்கப்புறம் டீம் இப்போ ஒரு வழியாக செட் ஆகியும். ஏன்னா இப்போ வில்ஜாக்ஸ் போயிட்டு திரும்ப மழை வந்து கடைசியாக அவங்களுக்கு வில்லனாகவும் நிற்குது. பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு தெரில. இதுதான் கால்குலேஷன். கொஞ்சம் ஒரு மாதிரி கணக்கு கொஞ்சம் குழப்பமாக இருக்கலாம். சுருக்கமாக சொல்லிடுறேன். அதாவது ஆர்சிபி வர்சஸ் சிஎஸ்கே மேட்ச்சில் முக்கியமானது டாஸ். எந்த டீம் டாஸ் வின் பண்ணுறாங்களோ, இப்போ சிஎஸ்கே டாஸ் வின் பண்ணி ஃபஸ்ட்டு பேட்டிங் எடுத்தாங்க அப்படின்னாலோ, இல்லை மழை வந்தாலோ, மழை வந்து மேட்ச் மொத்தமாக கைவிடப்பட்டாலோ சிஎஸ்கேவுக்கு அட்வான்டேஜ். ஆர்சிபி பொறுத்த வரைக்கும் என்னென்னா டாஸையும் ஜெயிக்கணும், டாஸை ஜெயிச்சு ஒரு ஃபஸ்ட் பேட்டிங் பண்ணால் ஒரு ரொம்ப பெரிய ஸ்கோரையும் செட் பண்ணணும், தென் பவுலிங்கில் நல்லா பண்ணணும். ஸோ சிஎஸ்கேவுக்கு இருக்கிற அழுத்தத்தை விட ஆர்சிபிக்கு எக்ஸ்ட்ரா ஒரு அழுத்தம். பிளேயர்களுக்கு அதை யோசிச்சு ஆடுவாங்க. பட் ஃபேன்ஸ் நீங்கள் யோசிச்சு ப்ரெஷர் ஆகாதீங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். பட் சூப்பராக ஃபைட் பண்ணியிருக்கிறாங்க ஆர்சிபி இந்த வருஷம். அண்ட் எதிர்பார்க்கவே இல்லை ஃபஸ்ட் ஆஃப் இல்லை அந்த ஐபிஎல் ஆரம்பிக்கும் போது பிளே ஆஃபுக்கு வரதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்லியிருந்தேன். ஃபஸ்ட் ஆஃப் முடியும் போதும் பார்த்தீங்களா ஆர்சிபி பிளே ஆஃபுக்கு வரதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மியாக இருக்குன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் அடுத்து ஜெயிச்சுட்டு வரும்பொழுது அன்னைக்கு அந்த ஒரு ரனில் ஒரு வேளை ஜெயிச்சிருந்தாங்க அப்படின்னா, ஒரு ரனில் ஒரு வேளை அன்றைக்கி ஜெயிச்சிருந்தாங்க அப்படின்னா மேட்ச் இன்றைக்கி யோசிச்சு பாருங்களேன். இன்றைக்கி இந்த மேட்ச் ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு மேட்ச்சே கிடையாது. மழை வந்து வாஷ் அவுட் ஆனாலும் பிரச்சனை கிடையாது, எங்களுக்கு ஒரு பாயிண்ட் கிடச்சிருக்குங்கிற நிலைமைக்கு வந்திருப்பாங்கல்ல. பாருங்கள் எப்படிலாம் மாறி எப்படிலாம் வந்து நிற்குதுன்னு சொல்லிட்டு. சிஎஸ்கே வர்சஸ் ஆர்சிபி காலங்காலமாக இந்த நாக் அவுட்ஸ் ஒன்று எடுத்துக்கிட்டிங்கன்னா, நாக் அவுட்ஸ் மாதிரி இந்த மாதிரி ஒரு குவார்டர் ஃபைனல்னு சொல்கிறோமா, மீன் செமிஃபைனலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கும்ப்ளேவோட ஆர்சிபி தோனியோட சிஎஸ்கேவை பீட் பண்ணி ஃபைனலுக்கு போனாங்க. தென் 2011 ஐபிஎல் ஃபைனலில் தோனியோட சிஎஸ்கே அன்றைக்கி ஆர்சிபியை
ஃபைனலில் பீட் பண்ணி ஸோ ஒரு மாதிரி டெஸ்ட்ராய்ட் பண்ணாங்க. சின்ன சுவாமியில் தோனிக்கும் சிஎஸ்கேக்கும் நல்ல ரெக்கார்ட்ஸ் இருக்குது. அது கன்னியூ ஆகுமா? விராட் கோலி கடைசியாக சிஎஸ்கே கிட்ட ஒரு நல்ல நாக் ஒன் ஆனார் அந்த கோவிட் காலகட்டங்களில். ஒரு பச்சை கலர் ஜெர்சி போட்டு அடிச்சார்னு நினைக்கிறேன். ஐம் நாட் ராங். அந்த ஒரு மேட்ச் தான் ஆர்சிபியோட டாமினன்ஸ் இருந்தது. அண்ட் அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே சிஎஸ்கே டாமினன்ஸ். மொத்தத்தையும் ஆர்சிபி ரீரைட் பண்ணுறாங்களா, பிளே ஆஃப்குள்ளே போகிறாங்களா, நீங்கள் கணக்கு போட்டிங்களா, அதெல்லாம் இல்லாமல் நாங்கள் உள்ளே வந்து நிற்கிறோண்டா அப்படின்னு வந்து அவங்க இந்த தடவை கப்படிக்கிறாங்களா, என்ன பண்ணுறாங்கன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். நீங்கள் மறக்காமல் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள் யார் போவாங்க பிளே ஆஃப்ஸுக்குன்னு சொல்லிட்டு.